வெல்கம் பேக் குக்கி குக்கி. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா குக்கிங்ல நம்ம எதுவும் பார்க்க போறது இல்ல. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச பொருள், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிற ஒரு பொருளை தான் நான் உங்ககிட்ட காட்ட போறேன். என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓவன் தாங்க, IFB ஓவன் தாங்க. ரொம்ப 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 நல்லா இருக்கு. நம்ம வீட்டுக்கு லேடிஸ்க்கு மெயினா பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸா இருக்கு. ஏன்னா கேஸே இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு டப்புன்னு கேஸ் சமையல் செஞ்சுட்டே இருக்கப்போ உங்களுக்கு கேஸ் எல்லாம் தீர்ந்துருச்சுனாலும் டக்குன்னு இந்த ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும், சீக்கிரமா குக் ஆயிருதுங்க. கரண்ட் பில் எல்லாம் அந்த அளவுக்குலாம் வர்றதில்ல. இந்த ஓவன் நான் வாங்கி இப்போ 7 மாசம் ஆக போகுது. நான் ஏற்கனவே இந்த ஓவன் வாங்கியிருக்கிறேன், என் மாமா எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு உங்ககிட்ட நான் வீடியோல போட்டிருக்கிறேன். நான் அப்பதான் இந்த ஓவன் நான் வாங்கியிருந்தேன். பட் ஆனா எனக்கு ஓவன் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண தெரியாது. ஆனா நான் இது நல்லா கத்துக்கிட்டேங்க. இது கத்துக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கு. எல்லாருமே படிச்சவங்க தான் ஓவனை பத்தி கத்துக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லைங்க. படிக்காதவங்களும் தாராளமா ஈஸியா கத்துக்கலாம். இது ஃபுல்லாவே டச் மாடலுங்க. எது டச்சாலும் நம்ம ஒரு டைம் டெமோக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. சொல்லி கொடுத்துட்டு போனதையுமே ஈஸியா புரியுற மாதிரி அழகா சொல்லி கொடுக்கறாங்க. நம்ம தெரியலனாலும் அந்த டெமோக்கு வர்றவங்ககிட்ட அந்த சார்கிட்ட கேட்டீங்கன்னா சூப்பரா சொல்லி கொடுக்கறாங்க. எனக்கு நல்ல மெமரி ஆயிடுச்சுங்க. இதனால டச் ஸ்கிரீன் தான், ஆனா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பார்ட் இருக்குது. ஆனா ஈஸியா இருக்கு, சீக்கிரமாவும் வேலை முடியுதுங்க. மெயின் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற இல்லத்தரசிகளுக்கு ஈஸியா சீக்கிரமா குக் ஆயிருதுங்க. யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க, கேஸ் ஏத்தி போச்சுன்னு கவலையா வேண்டியது இல்லைங்க. ஓவன் இருந்தா சீக்கிரமா பண்ணிடலாங்க. இது என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். இது பாத்தீங்கன்னா லைட் போட்டதையுமே இந்த மாதிரி எல்லோ கலர்ல லைட் எரியுதுங்க. இது டைமருங்க. நம்ம ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் ஒவ்வொரு பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம இதுலயே செட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே டச் மாடல் தாங்க. கூட்டவோ குறைக்கவோ நம்ம தாராளமா இதுல செஞ்சுக்கலாங்க. கேக் ஐட்டம்லாம் ஈஸியா செஞ்சுக்கலாங்க. கிரில் எல்லாம் பாத்தீங்கன்னா 2-in-1 பட்டன் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம அதுலயும் ஈஸியா நம்ம பண்ணிக்கலாம். ஸ்டாப் ஆன் பண்ணி இப்ப நீங்க இடையில ஒரு பொருளை வச்சுட்டீங்க, நாங்க இப்ப இந்த டோர் ஓபன் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது ஸ்டாப் பண்ணிக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டு தாராளமா நீங்க ஓபன் பண்ணலாங்க. டைம் ஓடிட்டு இருக்குதே, நம்ம எப்படி ஓபன் பண்றது அப்படின்லாம் நீங்க நினைக்கவே வேண்டியதில்ல. இது ஓடிட்டு இருந்துச்சுன்னா இதை நீங்க டச் பண்ணிட்டு தாராளமா ஓபன் பண்ணிட்டு ஏதாவது நீங்க பொருள் கூட போடவோ இல்ல தண்ணி கம்மியாயிருச்சு தண்ணி கொஞ்சம் ஊத்தவோ நீங்க பண்ணீங்கன்னா திருப்பி இது லாக் பண்ணிட்டு இந்த பட்டனை ஆன் பண்ணிக்கலாங்க. நீங்க அமுத்தியெல்லாம் பிரஸ் பண்ண வேண்டியதில்லை, டச் பண்ணாலே தாராளமா ஆயிருங்க. ரொம்ப ஈஸியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம உள்ளுக்குள்ள வேகிறதுல இன்னும் நல்லா வெந்துருச்சா, நல்லா கேக்கு பிஸ்கெட் எல்லாம் நல்லா உப்பலா வந்துருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த கண்ணாடி வழியா நம்ம இங்க இருந்து பார்த்தா இது ஆஃப் பண்ணதுமே கொஞ்சம் தான் லைட் எரியாத மாதிரி இருக்கும். நம்ம பொருள் வச்சிருக்கோம் உள்ள லைட் எரியுங்க. நம்ம வெளியே இருந்து தாராளமா உள்ள என்ன நல்லா வேகுதா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்புறம் நீங்க இதுல எல்லாம் உங்களுக்கு எர்த்து வருமானு கேட்டீங்கன்னா எர்த்தெல்லாம் ஒண்ணுமே வராதுங்க. இது தாராளமா எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆகுனதையுமே லைட் எரியுது. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. தாராளமா கை வச்சலாம். ஆனா ஹீட்டா இருக்கிறப்ப மட்டும் ஒரு கிளாத் ஒண்ணு வச்சு யூஸ் பண்ணிக்காங்க. ஓவனுக்குன்னு சொல்லி இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல எல்லாம் விக்குதுங்க. இந்த மாதிரி உரைய நீங்க போட்டுக்கிட்டு தான் உள்ள ஹீட்டா இருக்கப்ப நம்ம எடுக்கணும். சாதாரண காட்டன் கிளாத்தோ வேற எந்த கிளாத்துமே நம்ம இதுல யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ண ஏன்னா அது அதோட ஹீட்டுக்கு தாங்காது. அதனால இந்த மாதிரி கிளாத் நிறைய விக்குதுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி இது வாங்கி நீங்க இதுக்குள்ள விட்டு பொருளை எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியா இருக்கும். 2 கிளவுஸ் வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல 3 வருஷத்துக்கு வாரண்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுலயே எல்லா மெத்தேடுமே போட்டிருக்காங்க. நல்லா பாருங்க. குக்கிங் பாத்தீங்கன்னா 101 வகையான குக்கிங் எல்லாம் தாராளமா செய்யலாங்க. இதுல எல்லா ஐட்டமும் போட்டு கொடுத்துருக்காங்க. பாத்தீங்களா, நல்லா தெரியுது. ஒவ்வொரு ஸ்டிக்கருக்கு கேரண்டி, நல்ல கேரண்டி இருக்குதுங்க. உண்மையாலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குதுங்க. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப யூஸா இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இந்த ஓவன் நான் வாங்குறப்போ எனக்கு இந்த பொருள் எல்லாமே கிஃப்டா வந்ததுங்க. ஆனா இது ரொம்ப கலர் நல்லா அழகா இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இது மெஷர்மெண்ட் கப்புங்க. இதெல்லாம் நீங்க ஓவன்ல தாராளமா வைக்கலாம். எந்த பொருள் ஒன்னும் ஆகுறது இல்ல, நல்லா இருக்கு, யூஸா இருக்கு. அதே போல இது இட்லி பாத்திரம். இதுக்குள்ள இட்லியோட இதுல வச்சு நம்ம கொழுக்கட்டை எல்லாம் பாத்தீங்கன்னா ஈஸியா வேக வச்சுக்கலாம். எந்த ஒரு ஃபுட்டுமே ஈஸியா வேக வச்சுக்கலாம். ஆனா ரொம்ப ஈஸியா இருக்கு. உள்ள கொஞ்சமா தண்ணி ஊத்துனீங்கன்னாவே போதும். ரொம்ப ஈஸியா இருக்கு. இது பாத்தீங்கன்னா கிரில்லுக்கும்
பிஸ்கெட்டோட இதுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. இது வந்து பீஸா பிஸ்கெட்டு, நம்ம ஏதாவது தேவையா ஸ்நாக்ஸ் காய்கறிலாம் ஏதாவது பாயில் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த பவுல்லே நீங்க தாராளமா செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த கண்ணாடி பவுல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பவுல்ல நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியா இருக்கு. ரைஸ் எல்லாம் குக் பண்றதுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பவுல்ல தாராளமா நீங்க ஓவன்ல தாராளமா நீங்க வச்சுக்கலாம். நல்ல யூசேஜ் தாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே வாடகை வீட்டுல, நாங்க நிறைய பேர் வாடகை வீட்டுல தான் இருக்கோம். யாரும் வந்து ஓன் ஹவுஸ்ல எல்லாம் யாருமே இல்ல. நானும் வாடகை வீட்டுல தாங்க இருக்கிறேன். ஆனா வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் தாராளமா இது யூஸ் ஆகுங்க. ரொம்ப ஈஸியா இருக்கும். உங்களுக்கு சமையல் சீக்கிரமா முடியும்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் உங்களால முடிஞ்சதுன்னா தாராளமா வாங்கி பாருங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணீங்கன்னா நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்களே சொல்வீங்க. இந்த வீடியோல என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் இதுல சேர்த்து சொல்லிடுறேன். என் ஃப்ரெண்ட்ஸும் இது தாராளமா நம்பி வாங்கலாம். ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஓவன்ல இதுக்குள்ள இந்த மாதிரி கண்ணாடி கிட்டல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நம்மளே ஃபிட் பண்ணிக்கலாம். அவங்களே வந்து சொல்லியும் கொடுத்துருவாங்க. இது நல்லா ரோல் ஆகுற மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ள இந்த மாதிரி கிரில்லுல இருந்து எல்லாமே வச்சுக்கலாங்க. இதுதான் வைக்கணுங்களா இல்லைங்க, நம்ம என்னென்ன ஃபுட்டு வைக்கணுமோ அந்த ஃபுட் எல்லாமே வச்சுக்கலாம். பட் பாத்தீங்கன்னா இதுலயே எல்லாத்துலயும் இது கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா என்னென்ன ரைஸ் பண்றது அப்படின்னு சொல்லி இதுலயே போட்டிருப்பாங்க. இதுல எவ்வளோ ரைஸ் எல்லா டிஷ் பண்ணலாம் பாத்தீங்கன்னா 101 வகை எல்லா இதுமே நம்ம பண்ணலாங்க. தெரியாதவங்க கூட ஈஸியா அது கத்துக்கலாம். ரொம்ப ஈஸியா இருக்குதுங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா இந்த இதோட ஐஎஸ்சி இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்த நம்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோ ஹீட் எல்லாம் ஆகுதுங்க. ஹீட் ஆனாலும் இதுல ஒரு ஓப்பன் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஓப்பன் வழியா அந்த ஹீட் எல்லாம் போயிருது. நம்ம ஹீட் எல்லாம் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தாராளமா ஒரு கிளாத், காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா காட்டன் கிளாத் போட்டு நீங்க க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ நம்ம ஈஸியா கிளீன் பண்ணிக்கலாம். ஒரு லெமனை வச்சு ஓப்பன் பண்ணி கட் பண்ணி நீங்க உள்ள வச்சுட்டு கிளீனர்னு சொல்லி ஒண்ணு இருக்கு, அதுல நீங்க போட்டீங்கன்னா ஈஸியா கிளீனும் பண்ணிக்கலாங்க. 2 in 1ங்க. ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம எல்லா இல்லத்தரிசிகளுக்கும் தேவையான பொருட்கள்ங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸா இருக்குதுங்க. உங்களுக்கு யூஸா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வேற ஒரு வீடியோல வேற ஒரு டிஷோட சந்திப்போங்க. தேங்க்யூ. இந்த பொருள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுதாங்க ஐஎஃபியோட புக்குங்க. இது வந்து ஓவன் வாங்குறதுக்கு இந்த புக் கொடுத்துருந்தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ஓவன் யூஸ் பண்ண தெரியாம இருந்தது. பட் ஆனா இந்த புக்ல தான் நான் நிறைய விஷயத்த கத்துக்கிட்டேன். ஓவன் இப்படி கூட யூஸ் பண்ணலாமா அப்படின்றது நான் இந்த புக்ல வச்சு எல்லாமே ஈஸியா கத்துக்கிட்டேங்க. ஏன்னா இதுலயே டீட்டெயிலா எல்லாமே போட்டிருக்கிறாங்க. நம்ம எந்த பொருள் யூஸ் பண்றோமோ, ஒரு ரைஸ் வைக்கிறோமோ, இல்ல பீஸா பண்றோமோ, இல்ல ஒரு பிஸ்கெட் பண்றோமா இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே மெனு இது கொடுத்துருக்காங்க. எவ்வளவு போடுறது, எவ்வளவு மெஷர்மெண்ட், இதுல இருந்து எல்லாமே டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து கூட நீங்க ஈஸியா கத்துக்கலாங்க. சீக்கிரமா கத்துக்கலாங்க. எல்லாருமே ஈஸியா கத்துக்கக்கூடிய உண்டான ஒரு பொருள்னா ஓவன் தாங்க. ஏன்னா நான் ஈஸியா கத்துக்கிட்டேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.